Hi friends, welcome to our channel Twins Tamil Creation. இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெமெடி தாங்க பார்க்க போறோம். அது கொரோனா டைம்ல ஆவி பிடிக்கிறது ரொம்பவே கட்டாயமான விஷயம். அதுலயும் ஆவி பிடிக்கிறதுல பாத்தீங்கன்னா ஹெர்பல்ஸ் வச்சு எப்படி வந்து வீட்ல வந்து ஆவி பிடிக்கிறது நம்ம சேனல்ல இன்னைக்கு பார்க்க போறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம இப்ப வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி வந்து ஒரு 15-20 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வைங்க. அப்படி இல்லைன்னா ஓப்பனாக கூட கொதிக்க வைங்க. ஆனால் கட்டாயம் 15-20 நிமிடம் கொதிக்க வச்சுக்கோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மூலிகை. இது வந்து நொச்சி, இது கற்பூரவள்ளி, துளசி, வேப்பிலை, இது 4 தான் வச்சுருக்கேன். இது 4 பயன்படுத்தி எப்படி ஆவி பிடிக்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள் பபிள்ஸாக வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய மூலிகையெல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து துளசி சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம இப்போ இதில் வேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு மூலிகையாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒட்டுக்கா சேர்த்திக்க வேண்டாம். இப்போ நொச்சி சேர்த்துக்கிறேன். நொச்சி இலை, தென் கடைசியாக பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி சேர்த்தியாச்சு. இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியில் நல்லா கொதி வரட்டும். கலர் வந்து நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அதாவது லைட் க்ரீன் கலரில் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரையும் கொதிக்க வச்சுக்கோங்க. பாத்திரத்தை வந்து மூடி வச்சு கூட ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ தான் லைட்டாக கலர் சேஞ்சஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. நான் பார்த்தீங்கன்னா 4 மூலிகை பயன்படுத்தி கொதிக்க வச்சுருக்கேன் இன்றைக்கி ஆவி பிடிக்கிறதுக்கு. இந்த மூலிகைகளை ஈஸியாக கிடைக்கும். அப்படி கிடைக்கலனா இதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் மஞ்சத்தூள், வேப்பிலை ஈஸியாக கிடைக்கும். ஸோ மஞ்சத்தூளும் சேர்த்து வந்து ஆவி பிடிச்சிங்கனாலும் அதுக்கும் உங்களுக்கு நல்லாவே வந்து எஃபெக்ட் கிடைக்கும் ஆவி பிடிச்சாலும். ஸோ இந்த 2 மெத்தடில் ஏதோ ஒரு முறை வந்து நீங்கள் பயன்படுத்தி ஆவி பிடிங்க இந்த கொரோனா டைமில். இப்போ பாருங்கள், நமக்கு கலர் வந்து நல்லா சேஞ்சஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆவி பிடிக்கிறதுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஹெர்பல்ஸ் எல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து இந்த மாதிரி, அதாவது கொரோனா டைமில் இந்த மாதிரி வீட்டில் அட்லீஸ்ட் 2 டைமாவது ஆவி பிடிக்கணும். இந்த மாதிரி ஆவி பிடிக்கும் போது நம்ம தலையில் இருக்கக்கூடிய தலைபாரம்லாம் வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் சளி, இருமல், காய்ச்சல் இதுக்கெல்லாமே சீக்கிரமாக வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும் ஆவி பிடிக்கும்போது. கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா வெறும் மஞ்சத்தூள், வேப்பிலை வச்சு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவுமே நல்ல ஒரு ரெமிடி தான் ஆவி பிடிக்கிறதுல. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ போய் ஆவி பிடிச்சிட்டு வந்துடலாம். நான் உங்களை வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.